वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनिति नाम्ने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर युवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा எல்லாரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय गौर भक्त वृंद जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंद तदाइते वैष्णवा आशिते न चेन दुई साता महाप्रभुर भक्त सभा महाभागवता कौडाकैते वैष्णव आदि देशाना तुई सदा மகாபிரபுர பக்த சபா மகாபாகவதா. மொழிபெயர்ப்பு. வங்காளத்திலிருந்து சுமார் 200 பக்தர்கள் வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் முன்னேறியவர்கள். குறிப்பாக நீ ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிடம் பக்தி கொண்டவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ரொம்ப கிளியரா என்ன சொல்றாங்க எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, அவங்க நிறைய பேர் அங்க வராங்க டிவோட்டீஸ். அதனால அவங்க பெங்கால்ல இருந்து வரதால அவங்க எல்லாம் ஆல்ரெடி ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா மேல ரொம்ப பக்தியா இருக்காங்கன்னு. கலாவதி மாதாஜி முன்னாடி பர்பாட்டும் படிங்க, அதுதான் கண்டினியூஷன், இதோட ப்ரீவியஸ் டிரான்ஸ்லேஷன். கேக்குதா? கேக்குதா யாருக்காவது? மல்லிகா மாதாஜி படிச்சிருங்களேன். At this time, Gopinath Acharya came there, while Sarvabhauma Bhattacharya was with the king Prabhu Radha Parudra. Prataparudra, sorry Mataji. Being a Brahmana, he offered his benedications to the king and addressed Sarvabhauma Bhattacharya as follows. ஸோ இதுதான் கண்டினியூஷன். ஸோ பேசிக்கலி பிரதாப்ருத்ரா அங்க வராரு. நான் உயிரையே மானிடுவேன் சைத்தன்யாவை, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா தர்சனம் கிடைக்கலன்னா, ஜெகாய் மகாய்க்கு கிடைச்ச தர்சனம் கூட எனக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு லாய்க்கு இல்லையானா அவர் சொல்றாரு அதெல்லாம் இல்ல, அவர் ரொம்ப எலிவேட்டடு, அவருக்கு கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு கிடைக்காதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். நீங்க அங்க குண்டிச்சா கோயிலுக்கு ராஜா மாதிரி போகாம நீங்க டிஸ்கைஸ்ல போங்க, வேஷம் மாத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. இப்போ அதாவது இப்ப சர்வபௌம பட்டாச்சாரியா அதாவது கோபிநாத ஆச்சாரியா அங்க வராரு, ரைட்? அவர் பிராமணன். சர்வபாமா பட்டாச்சாரியா அப்ப பிரதாப் ருத்ராவோட இருக்காரு. இப்போ இருக்கிறதால அவர் அவருக்கு பிளெஸிங்ஸ் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு சர்வபாமா கிட்ட, பெங்கால்ல இருந்து நிறைய பேர் வராங்க, நீங்க பாத்துக்கோங்க. இப்படிதான் கண்டினியூ ஆகுது. நெக்ஸ்ட் போயிடலாம். சர்வபௌம பட்டாச்சாரியா யாருன்னு கேட்டீங்க மாதாஜி நேத்தி? கேட்டீங்க, கண்டுபிடிச்சீங்க. பிரகஸ்பதியா மாதாஜி? இன்னும் நிறைய ஆன்சர்ஸ் வரட்டும், அப்புறமா நான் கன்ஃபார்ம் பண்றேன். நெக்ஸ்ட் போங்க. ஓகே, நெக்ஸ்ட் नारेन्द्र आशिते साबे हैला विद्यमाना तान्न साबारी शादी भाषा प्रसाद समाधाना. நரேந்திர ஆசிய சபே சகல வித்யமான
தாசாபரே சாஹிப் வாசா பிரசாத சமாதான. அவர்கள் அனைவரும் ஏற்கனவே நரேந்திர ஏரியின் கரையை அடைந்து அங்கே காத்து கொண்டுள்ளனர். அவர்களுக்கு வசிப்பிடம் மற்றும் பிரசாதத்தினை ஏற்பாடு செய்ய விரும்புகிறேன். பொருளுரை: நரேந்திர என்பது ஜெகநாதபுரியில் அமைந்துள்ள சிறிய ஏரியா. இங்கே சந்தன யாத்திரை வழிபாடு கொஞ்சம் மியூட்ல பேசுங்களேன். ஒரு செகண்ட் பத்மாவதி, யாரு பேசுறது? கொஞ்சம் மியூட்ல பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க பத்மா. பொருளுரை: நரேந்திர என்பது ஜெகநாதபுரியில் அமைந்துள்ள சிறிய ஏரியாகும். இங்கே சந்தன யாத்திரை விழா நடைபெறுகிறது. இன்று வரை ஜெகநாதரின் கோயிலை தரிசிக்க வரும் எல்லா வங்காள பக்தர்களும் முதலில் இந்த ஏரியில் நீராடுகின்றனர். கோயிலினுள் நுழைவதற்கு முன்பாக அங்கே அவர்கள் தங்களது கை கால்களை கழுவுகின்றனர். சந்தன யாத்திரைன்னா என்ன மாதாஜி? சந்தன யாத்திரை, சந்தன கவசம். ஓ, சந்தன. தேங்க்யூ மேம். சோ இப்ப என்னன்னா, எல்லாருமே அந்த ஜெகநாத் பூட்டிக்கு வந்துட்டாங்க. அவங்க கையெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. இப்போ கோபிநாத் ஆச்சாரியாக்கும் சர்மபாமா பட்டாச்சாரியாக்கும் ரிலேஷன்ஷிப் என்ன தெரியுமா? அவரோட பிரதர்-இன்-லா தான் இவர். அதனாலதான் எதுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன்னா, இப்போ கோபிநாத் ஆச்சாரியா ஆல்ரெடி டிவோட்டி. அந்த டிவோட்டினாலதான் நீங்க பாத்தீங்கன்னா சர்வபாமா பட்டாச்சாரியா முதல்ல என்னவா இருந்தாரு? அருவவாதியா இருந்தாரு. எக்ஸலென்ட். அருவவாதியா இருந்து டிவோட்டி ஆறது. இப்ப நம்ம வந்து 3 டைப் ஆஃப் டிரான்ஸ்ஜெண்டலிஸ்ட், அதாவது பக்தர்களை பாக்குறோம். 3 கேட்டகரி. அது என்ன 3 கேட்டகரி? கர்மயோகி, ஞான யோகி, பக்தர். பாதி கரெக்ட், பாதி தப்பு. ஏன்னா கர்மயோகி வந்து டிரான்ஸ்ஜெண்டலிஸ்ட் டிவோட்டி கேட்டகரியில வராது. சோ பேசிக்கலி 2 கேட்டகரி. கிரகமேதி, கிரகமேதி என்றவர் வந்து மேதியனா ஒரு செகண்ட் மாதிரி மேதியனா பொறாமை. சோ கிரகமேதி அப்படின்னா அவனோட மேஜர் போக்கஸ் என்னன்னா, அவன் அதாவது அவன் வந்து எந்த ஏர்னிங் பண்ணாலும் அவன் வந்து தன்னோட செல்ஃபிஷ் பிளஷர் கோசம் தான் அவன் ஏர்ன் பண்ணான். இல்ல அவனோட ஃபாலபிள் சோல்ஜர்ஸ் சொல்றோம் இல்ல, லாஸ்ட் டைம் கூட கேட்டீங்க என்ன அர்த்தம்னு. அழியக்கூடிய தன்னோட சரீரம், தன் மக்கள், தன்னோட மனைவி, ரிலேட்டிவ்ஸ், அப்புறம் அந்த சொசைட்டி, கம்யூனிட்டி ஆர் காமன் மேன், அந்த குரூப், இதுக்கோசம் தான் அவங்க வந்து வேலை செய்யறவன் கிரகமேதி. டே ஃபுல்லா அவன் கஷ்டப்பட்டு வேலை செய்வான். ராத்திரி வந்து அவன் டிபிக்கலி சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல தான் இன்வால்வ் ஆவான். 3வது பாத்தீங்கன்னா அவனுக்கு நாலேஜ் இல்லையானா நிறைய நாலேஜ் இருக்கு. எப்படின்னா அவன் வந்து சயின்டிபிக், எக்கனாமிக், பொலிட்டிக்கல் எல்லா நாலேஜும் அவனுக்கு இருந்தாலும், சோசியல் நாலேஜ் இருந்தாலும் அவனுக்கு மெயினான ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி என்ற நாலேஜ்ல அவன் ஈடுபடுறது இல்லை. அதனால என்ன ப்ராப்ளம் இருக்கு? அவன் எக்ஸ்பீரியன்ஸ். எதனால எக்ஸ்பீரியன்ஸ்? அவனுக்கு நல்லாவே தெரியுது அவன் அழிஞ்சிடான், அவன் பேரண்ட்ஸ் அழிஞ்சிட்டான், அடுத்த ஜென்ரேஷன் அழிய போகுதுன்னு தெரிஞ்சாலும் மெயினா இந்த டிஸ்ட்ரக்டிவ் டெத்தை ஃபோக்கஸ் பண்ணாம அந்த ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப் அவன் வேஸ்ட் பண்றான். இதுதான் அவனோட கேட்டகரைசேஷன். இப்போ இவனோட நான் சொன்ன மாதிரி ஃபாலபிள் சோல்ஜர்ஸ்ல ஃபோக்கஸ் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். அண்ட் அவன் கேட்கிற டாபிக்ஸ் எல்லாம் இந்த பொலிட்டிக்கல், சோசியல், எக்கனாமிக்கல் அண்ட் சயின்டிபிக் டாபிக்னால இதெல்லாம் கேட்க கூடாது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல கூட பார்த்தோம் ஸ்ரீமத் பாகவத்ல, எதெல்லாம் கேட்க கூடாதுன்னா கிரகமேதி என்னெல்லாம் கேட்கிறாரோ அதெல்லாம் கேட்க கூடாது. இப்போ இதை தவிர அப்பாற்பட்டவன் கிரகஸ்தா. ஸோ கிரகஸ்தாவோட குவாலிஃபிகேஷன் என்ன? அவன் சனாதன தர்மா ஃபாலோ பண்ணுவான். ஏன்னா சாஸ்திரங்கள்ல அது சொல்லியிருக்கு. அண்ட் தட் இஸ் அ வே டு ப்ளீஸ் கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணாவை எப்படி ப்ளீஸ் பண்ண முடியும்? 3 விஷயத்துல. ஒண்ணு வந்து டிவோட்டீஸோட கம்பேஷனேட்டா இருக்கிறதால ப்ளீஸ் பண்ண முடியும். 2வது விஷயம் வந்து என்னன்னா, டிவோட்டீஸோட கம்பேஷன் ஒண்டி பத்தாது, சாஸ்திரங்கள்ல இருக்கிற பேச்சை அவர் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த 2 வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்னு டிவோட்டீஸோட கம்பேஷன், நெக்ஸ்ட் வந்து சாஸ்திரங்கள்ல இருக்கிற வார்த்தைகள் இம்பார்ட்டண்டா அவர் எடுக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அவரால் ப்ளீஸ் பண்ண முடியும். இப்போ இது வந்து கிரகஸ்தா, விச் மீன் சாஸ்திரப்படி, சனாதன தர்மா படி, வர்ணாசிர தர்மா படி 50 வயசுல கிளம்பணும் அப்படின்னு. சோ 50 வயசுல போறது வந்து எதுக்கோசம் அப்படின்னா டிட்டாச்மெண்ட். இப்ப நீங்க கேட்பீங்க நமக்கு டிட்டாச்மெண்ட் வேணுமா வேண்டாமானா, கண்டிப்பா டிட்டாச்மெண்ட் பௌதிகத்துல இருந்து இருந்தாதான் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போக முடியும். ஏன்னா விஷ்ணு, கிருஷ்ணான்றவரோட எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே ஈக்குவல் பொட்டன்சி. பௌதிகத்துல டைரக்டா அவருக்கு கனெக்ஷன் இல்லாட்டாலும் அவர் இன்டைரக்ட்லி பண்ணியிருக்காரு. அதனால இந்த பௌதிகத்தை விட்டு மேல போனாதான் ஒர்க் ஆகும். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா பேர் எடுக்கிறது அவ்வளவு வேல்யூ.
இப்ப நீங்க கேட்பீங்க எப்படி மாதாஜின்னா, இப்போ கங்கை வந்து ஒரு இடத்துல இருந்தாலே புனிதப்படுறது. ஏன்னா அது அவரோட பாதத்துல பட்டு வர்றதாலையும், அதுல குளிச்சாலும் புனிதம் ஆற மாதிரி, ஹரே கிருஷ்ணான்ற பேர் வந்து ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா மாமந்த்ரா வந்து பாத்தீங்கன்னா, எந்த பாவங்கள் செஞ்சாலும் ஹரே கிருஷ்ணா மாமந்த்ரா சொல்றதால, நாமர் ஓட பாதத்துல நம்ம சரணாகதி பண்ணோம்னா அது லிபரேட் ஆகும். ஆனா என்ன ஆகக்கூடாதுன்னா, அது வந்து நம்ம லவுடா பேசணும் அப்படின்னு ஜீவ கோஸ்வாமி சொல்லியிருக்காரு. அது உண்டு இல்லாம நம்ம அபராதம் ஒஃபென்சஸ் இல்லாம சொல்லணும். 10 ஒஃபென்சஸ் எல்லாருக்குமே தெரியும் பத்ம புராணத்துல. ஆனா பயங்கரமா நம்ம அந்த ஹோலி நேம்லயே அஃபென்ஸ் பண்ணோம்னா அது ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா எங்க போய் விழுவோம், ரைட்? எல்லா தப்புக்கும் ஹோலி நேம் பாதம்னா அது. இப்ப வந்து நான் என்ன சொன்னேன், நம்ம கிரகமேதி கிரகஸ்தா பார்த்தோம். டிரான்சென்டென்டல் லிஸ்ட்ல இவங்க வரமாட்டாங்க. டிரான்சென்டென்டல் லிஸ்ட்ல 3 பேர் தான் வருவாங்க. ஞான யோகி, கர்ம சாரி ஞான யோகி, தியான யோகி அண்ட் பக்தி. தியான யோகி. இந்த 3 பேருக்குமே பயம் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாலேஜ் ஆஃப் மேட்டர் அண்ட் ஜீவா, அதாவது ஜடா அண்ட் பிரகிருதி, அதாவது ஜட பிரகிருதி அண்ட் ஆத்மா பத்தி தெரிஞ்சவர் தான் நம்ம ஞானி. அவர் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம் போகணுமேன்ற பயம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து யோகி பாத்தீங்கன்னா மிஸ்டிக் பவர்ஸ் அஷ்டாங்கம் பண்றவரு. அவருக்கு வந்து அவர் நம்மளுக்கு தெரியும் ரெவன் லெவல் ஆஃப் ரியலைசேஷன், பரமாத்மா போகணுமே என்ற பயம் இருக்கும். பக்தருக்கு கிருஷ்ணரோட பிரேம கிடைக்கணுமே. ஆனா பியோர் டிவோட்டி கம்ப்ளீட் சரணாகதி எடுத்ததால அவருக்கு பயம்ன்றது இல்லை. அண்ட் ஹரே கிருஷ்ணா மந்த்ரா அவரோட பேரு சாண்டிங் தான் டாப் மோஸ்ட். அந்த பேர் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான பயமும் இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த பயம் போயிடும் அப்படின்றது. இந்த 3 லெவல் ஆஃப் டிரான்ஸ்லென்டலிசம் டாப் மோஸ்ட். பேசிக்கலி இந்த 2, அதாவது ஞானி பார்த்தோம், பக்தர் எப்படி இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து தியானி பார்த்தோம். இந்த 2க்கு 3ஆவதான கர்ம யோகா பண்றவங்க, தட் இஸ் பேசிக்கலி வர்ணாசிரமா ஆக்குபேஷனல் டியூட்டிஸ் பண்ணிட்டு அதுல பியூரிஃபை ஆயிட்டு கிருஷ்ணர் கிட்ட போகணும் அப்படின்றவங்க, இந்த 3 கேட்டகரிக்குமே வந்து ஒரு டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாதான் அந்த ஃபைனல் டச்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபைனல் டச் ஆஃப் பக்தி அவங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எல்லா சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் ஓவரால் கான்செப்ட். ஸோ டிரான்ஸ்ஜெண்டலிஸ்ட் அப்படின்னா கர்மி வரமாட்டாரு. ஸோ கர்மின்றவர் வந்து நம்ம இங்க இருந்து எப்படி அங்க போகணும்ன்ற அந்த ஸ்டெப்பு கொண்டுதான் அவர் சொல்றாரு. ஸோ இங்க என்ன சொல்றாரு, இங்க நம்ம கம்மிங் பேக் மெயின் சிச்சுவேஷன் என்னன்னா, நரேந்திரா இங்க ஜெகநாத் பூரியில வந்து இங்க வர்றவங்க எல்லாருமே டிவோட்டிஸ் தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அந்த லெவல்ல இருக்காங்க அண்ட் ஆல்ரெடி டிவோட்டி அசோசியேஷன் இருந்ததால தே ஆர் எக்யூப்டு. இப்போ நம்ம எல்லாம் பார்ப்போம் எதுக்கு பாகவதம்ல பக்தி தான் முக்கியம் அப்படின்னா, சுகதேவும் சரி இங்கேயும் சரி எல்லாருமே வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி எதுக்கு சொல்றாங்க. 6th சாப்டர் பகவத்கீதாலையும் அஷ்டாங்க யோகம் எதுக்கு இருக்கு, நம்ம ஏன் கிருஷ்ணரோட கிரேட்னஸ் எல்லாம் புரிஞ்சுக்கணும், இது தேவையே இல்லைன்னு. இப்ப எல்லாருக்குமே தெரியும் பகவத்கீதான்றது வந்து சவுண்ட் இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட். ஏன்னா கிருஷ்ணரே சொன்னாரு. அதனாலதான் இது பேரு வந்து பிரம்ம சமிதம். இதுக்கும் பேரு ஸ்ரீமத் பாகவதமும் பிரம்ம சமிதம் அப்படின்னு. ஏன்னா இட்ஸ் எசன்ஸ் ஆஃப் ஆல் வேதாஸ், வேதங்களின் சாரம். இப்போ வந்து ஸ்ரீமத் பாகவதம் வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் லார்ட். ஏன்னா இது வந்து பேசினவரு இன்கார்னேஷன் ஆஃப் லார்ட், வியாசர் சொன்னதால. சோ இந்த 2மே பிரம்ம சமிதம் அந்த கேட்டகரியில வரும். என்ன டிஃபரன்ஸ், பகவத்கீதா வந்து யூஜினா இது வந்து போஸ்ட் கிராஜுவேஷன். சோ பகவத்கீதா முடிச்ச ஒரு டிவோட்டியோட நெக்ஸ்ட் லெவல் அட்வான்ஸ் லெவல் தான் ஸ்ரீமத் பாகவதம்னு. அதை விட நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல் தான் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சரிதாமிருதம் அப்படின்னு. சைத்தன்யா சரிதாமிருதம்ன்றது PhD லெவல். ஆனா நம்ம பக்தியில எப்படி ப்ரோக்ரஸ் ஆகணும்னு இப்போ மெயின் கேள்வி என்னன்னா, இப்போ ஏன் பக்தின்றதை ஒண்டி சொல்லாம ஞானம் அண்ட் கர்மா ஹைலைட் பண்ணிருக்காங்கன்னு பகவத்கீதால பாத்திருக்கோம். இப்போ ஏன் அஷ்டாங்க யோகா ஹைலைட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அங்க பரீட்சித் மகாராஜ் இருந்த இடத்துலயே நிறைய பேர் வந்து அஷ்டாங்க யோகா பண்ண நிறைய ஐடியாஸ் சொன்னாரு. இப்போ சுகதேவ் கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே அவர் வந்து சாண்டிங்ன்றதை கன்க்ளூட் பண்ணிட்டாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோ ஆஃப் பாகவதமே பாத்தீங்கன்னா கிரியேஷன். ஏன்னா அதுல வந்து இருக்கிறதே பிரின்சிபல்ஸ் ஆஃப் கிரியேஷன் இருக்குன்னு பார்த்தோம். ஆனாலும் ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து வெரி கிளியர்லி என்ன சொல்றது, பிரின்சிபல்ஸ் ஆஃப் கிரியேஷன். செகண்ட் சாப்டர் என்னன்னா நிறைய பிளானரி எக்ஸ்பான்ஷன்ஸ் பாக்குறோம். அந்த பிளானரி எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து எப்படி we can meditate as the angas, limbs of the Lord அப்படின்றத பாக்குறோம். இப்போ இந்த 2 இதுக்கு ஏன் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா, இந்த 2மே எதுக்கோசம் இருக்குன்னா, நம்ம அஷ்டாங்க யோகான்றது வந்து நியோஃபைட் டிவோட்டி பக்தர்கள் இருக்குல்ல, இட்ஸ் நாட் அப்ளிகபிள் ஃபார் அஸ். நியோஃபைட் பக்தர் வேற, இங்க சொல்ற நியோஃபைட் டிவோட்டின்றவங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் ஆஃப் த லார்டே இன்னும் வரல. அவங்களுக்கு பவர்ன்ற ஃபார்ம் வேணும். தே வாண்ட் பவர், ரைட்? இப்போ பாத்தீங்கன்னா பிலாசபர்ஸ் இல்ல சயின்டிஸ்ட் எல்லாம் ஆட்டம் இஸ் சோ பிக், லயன் அண்ட் டைகர் இஸ் சோ பவர்ஃபுல், மவுண்டன் இஸ் சோ பிக்ன்றதால
டாப் மோஸ்ட் வந்து விராட் ரூபம். அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து நீ அதை வந்து அதுல இருக்கிற ஒரு அங்கத்தையும் மெடிடேட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அஷ்டாங்க யோகா அப்படின்ற கான்செப்ட் எதுக்கு வருதுன்னா, இட்ஸ் அ டஃப் பாஸ்டர். ஏன்னா அஷ்டாங்க யோகான்றது இப்போ இது ஒரு சைட்ல வைங்க. நெக்ஸ்ட் நம்ம ஓம்காரத்துக்கு போகலாம். பிரணவ மந்த்ரா ஓம்காரா அண்ட் ஹரே கிருஷ்ணா ஆர் கிருஷ்ணருக்கும் டிஃபரன்ஸே இல்லை. ஏன்னா ஓம்காரா அப்படின்றது கிருஷ்ணரோட பேரை எடுக்க முடியாதவங்க ஹரே கிருஷ்ணா மந்திர ஓம்காரால பண்ணலாம். ஓ மை லார்ட், ஆண்டவனே என்றதா அதோட அர்த்தம். ஆனா அதுல என்னன்னா இட்ஸ் அ மெக்கானிக்கல் ப்ராசஸ். அது பண்றதை விட நம்ம மறை மந்திராவோ இல்ல டிடி வர்ஷிப் சொல்லுவோம், இல்ல கோயில்ல போயிட்டு விக்கிரக வழிபாடு பண்றது, ஏன்னா அதுவே இன்கார்னேஷன் ஆஃப் த லார்ட் தான். அது பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம அப்படி பண்ணோம்னா ஈஸி. ஆனா சிலர் ஓம்காரா தான் பண்ணுவாங்க, அவங்களால இந்த பேரை எடுக்க முடியாது. அவங்களோட ப்ராசஸ் டிஃபிகல்ட். ஏன்னா அது இம்பர்சனல் பிரம்மனை கான்சென்ட்ரேட் பண்றது. பேந்திசம்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா எல்லா இடத்தையும் ஆண்டவனை பார்க்கணும். நம்மளும் அதை சொல்லுவோம், காட் இஸ் ஒன், சி எவ்ரிதிங் இன் ரிலேஷன் டு காட் என்ற கான்செப்ட்ல எலிவேட் ஆனா, ஏன் இதை சொன்னா, இது இப்படி எலிவேட் ஆனாலும் இல்ல வர்ணாசிரமம் மூலமா எலிவேட் ஆனாலும் ரெண்டுமே ஸ்லோலி எலிவேட்டிங் டு லார்ட். சி அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனும் ஆசிரிதாக பரபாமம் அஜானந்தும் மமபூத்த மகேஸ்வரம்னு இங்க சொல்றாங்க. ஏன்னா அவங்களால ஃபார்ம் ஆஃப் த லார்ட் அவங்களால எடுக்க முடியாது, நம்ப மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு இப்படி ஸ்லோ ப்ராசஸ் கொடுக்குறாங்க. ஹெர்மீஸ் இங்க டைப்னால முடியாது. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே அந்த ஸ்லோ எலிவேஷன் ப்ராசஸ் கொடுக்கறதால ஸ்லோலி தே வில் எலிவேட். இப்போ ஏன் இதெல்லாம் படிக்கிறோம், நமக்கு தேவையே இல்லைன்னா நம்ம 9 கேண்டோஸ் ஆஃப் பாக் இருக்கும். சாண்டிங் தான் பெஸ்ட்னு செகண்ட் கேண்டோலயே அவர் கன்க்ளூட் ஃபர்ஸ்ட் கேண்டோலயே சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்து சாண்டிங் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் அப்படின்னு. அண்ட் டியோபைட் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கேண்டோல, ஆக்சுவலி நாட் ஃபர்ஸ்ட் கேண்டோ, செகண்ட்ல சொல்றாரு சாண்டிங் தான் இஸ் அல்டிமேட் ப்ராசஸ், இது பண்ணணும் அப்படின்னு. இப்போ அதுதான் ப்ராசஸ் கன்க்ளூட் பண்ணா பரீட்சத்தை நெக்ஸ்ட் 8 நாள் போய் சாண்டிங் 6 நாள் சாண்டிங் பண்ணுன்னு சொல்லணும். ஆனா அவர் பண்ணாம ஏன் ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாருன்னா, ஹியரிங் ப்ராசஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா, ஹியரிங் பண்றதால நம்மளோட இது ஏறும், ஸ்ரத்தா ஏறும். ஸ்ரத்தா ஏறிச்சுன்னா சாண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கௌதம ரிஷி நினைக்கிறேன், அவர் வந்து நம்ம அம்பரீஷ் மகாராஜுக்கு என்ன சொல்றாருன்னா, எப்படி பரீட்சித் வந்து ஸ்டான்ச் லிசனரோ எக்ஸ்ட்ரீம்லி பர்ஃபெக்ட் லிசனருக்கு ஒரு எக்ஸாம்பிளோ, சுகதேவ் கோஸ்வாமி வந்து எக்ஸ்ட்ரீம்லி குவாலிஃபைட் ஸ்பீக்கரோ, இந்த 2 குவாலிட்டியும் இருக்கிற மாதிரி நீ வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கணும்ன்றதால அம்பரீஷ் படிக்கிறாரு. அதனாலதான் 3 பேருக்குமே மோட்சம் கிடைச்சிச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அண்ட் ஜீவ கோஸ்வாமி சொன்னதும் நம்ம பார்த்தோம், லவுடா பேசணும், சாண்டிங் ஆஃபென்சஸ் இல்லாம. ஸோ சாண்டிங் தான் ப்ராசஸா இருந்தாலும் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னா அப்ப ஏன் நான் கிருஷ்ணரோட ஐசோடெரிக், அதாவது மாதுரிய லீலா 10வது கேண்டோல இருக்கே, மத்ததெல்லாம் எதுக்கு அப்படின்னா, கிருஷ்ணரோட கிரேட்னஸ் தெரிஞ்சாதான் அவரோட ஸ்வீட்னஸ் புரியும். கிருஷ்ணர் எவ்வளவு கிரேட்னு தெரிஞ்சாதான் அவ்வளவு ஸ்வீட்னு புரியும். அதனாலதான் சுகதேவ் கோஸ்வாமி கூட இம்பர்சனல் பிரம்மனா இருந்தாரு. அகோபக்கியமும் அவரோட கிரேட்னஸும் ஸ்வீட்னஸும் தெரிஞ்சப்பறம் தான் அவருக்கு பக்தி. அதனாலதான் அதை முடிச்சுட்டு 10th சாப்டர் போகணும்ன்றாங்க. 3வது இந்த அஷ்டாங்க யோகா இதெல்லாம் படிக்கிறச்சே, ஃபாலோ பண்ண சொல்லல, படிக்கிறச்சே கூட நம்ம ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆயிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் பக்தி போறதுக்கு இதெல்லாம் ஃபெசிலிட்டேட் ஆகுது. பேசிக்கலி லைக் ப்ரீ ரிக்வசிட், மஸ்ட் ஆனா இல்ல, பட் இட் ஃபெசிலிட்டேட்ஸ் யூ ஃபாஸ்டர். அதனாலதான் ஸ்ரத்தா கேளுங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ பேசிக்கலி ப்ரீ ரிக்வசிட்டா இருக்கு. 9 சாப்டர் முடிச்சுட்டு தான் அங்க போறது வந்து நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் பிரபுபாத் கூட பாத்தீங்கன்னா ஒரு 75-80% வந்து அவர் வந்து லீலைகள், கிருஷ்ண லீலைகளுக்கு முன்னாடி கிருஷ்ணரோட பவர்ஃபுல் லீலைகள், அதாவது விருந்தாவன் லீலைகள் அண்ட் நம்ம மாதுரியல், இதெல்லாம் தான் 60. அதுக்கப்புறம் 30 தான் நம்மளோட மத்த லீலைகள். அதாவது மாதுரிய அந்த விருந்தாவனோட லீலையே ரொம்ப ஹைலைட் பண்ண மாட்டார், 10th சாப்டர்ல தான் வரும். ஸோ இவரோட கிரியேஷன் பொட்டன்சி இதெல்லாம் என்ன யூஸ்னா, இதுவும் ஈக்குவலி பவர்ஃபுல். இதுவும் வந்து நம்மள வந்து குளோரிஃபை ஆயிட்டு அடுத்த லெவல் வரும். அதனால விராட் ரூபாவை நம்ம கும்பிடுவானா நம்ம இல்லை. ஏன்னா நம்ம பக்தரா எடுத்த உடனே பிகினிங் பக்தரா இருந்தாலே நம்ம டேட்டி ஃபார்ம் தான். ஆனா இது வந்து அந்த அஷ்டாங்க யோகிஸ்க்கும், மெயினா அஷ்டாங்க யோகி கூட இல்ல, நம்ம மாயாவதிகளுக்கும் சொல்ற அந்த கான்செப்ட் தான் இந்த விராட் ரூபத்தை கும்பிடுறது. இது வந்து மெட்டீரியல் மேனிஃபெஸ்டேஷன், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இல்ல. அதனால இதை ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவா போயிடுவாங்க. இப்போ 4 நம்ம அஷ்டாங்க யோகத்திலேயே 8 ஸ்டேஜ் இருக்கு நம்ம பார்த்திருக்கோம். என்ன ஸ்டேஜ்? ஃபர்ஸ்ட் வந்து யமா, அதாவது என்ன பண்ண கூடாது, வீட்டுல இருக்கக்கூடாது. நியமா என்ன பண்ணணும், 3 தடவை குளிக்கணும், அந்த ரூல்ஸ் எல்லாம் ரைட். ஆசனானா எப்படி உட்காரணும் நம்ம பார்த்திருக்கோம், உட்கார்ற பாஸ்டர் எல்லாம். பிரத்யாஹாரா இங்க வர நெக்ஸ்ட் வந்து பிரீதிங் எக்ஸசைஸ்க்கு என்ன சொல்வீங்க? பிராணாயாமா. எக்ஸலென்ட், பிராணாயாமா. பிராணாயாமா இப்ப வந்து ஓம்காரா அவங்க சொல்லி மைண்டை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ மைண்டை சும்மா கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஓம்காரான்றதும் டிரான்சென்டென்டல் வைப்ரேஷன், அதனாலதான் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். which means they are redievating their mind அப்படின்னு.
சோ அப்படி டைவர்ட் பண்ணி ஓம்காராவை கும்பிடுற அந்த ஸ்டேட் இருக்கு இல்லையா, தட் இஸ் த ஸ்டேட் ஆஃப் இந்த பிரீதிங் எக்ஸசைஸ். ரெண்டும் பண்றதால மைண்ட் கண்ட்ரோல் ஆகுது. இது ஒரு சைட்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா தியானா, தாரணா அண்ட் சரணாகதி. சமாதி. சரணாகதி கடைசியில வரலாம். பட் சரணாகதியில பாத்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் ப்ராசஸ் சரணாகதியில விஸ்வாமித்ரா கூட ஃபெயில் ஆனாரு. அதுதான் அன்இன்டரப்டட், எந்த விதமான டிவிஷனும் இல்லாம போக்கஸ்டா கும்பிடுறது. தாரணா அண்ட் தானான்றது என்னன்னா ஓவரால் ஆண்டவனை நினைக்கிறது, நெக்ஸ்ட் வந்து ஒரு லிம்பா நினைச்சு இன்னும் டீப்பா மெடிடேட் பண்றது. சோ இதுதான் இந்த அஷ்டாங்க ப்ராசஸ். சோ இதுவும் டிரான்சென்டல் ப்ராசஸ் தான். அவங்கள பிகினிங் வந்து என்னன்னா அவங்களும் வந்து எல்லா டிட்டாச்மெண்ட், பௌதிக டிட்டாச்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க நெக்ஸ்ட் லெவலுக்கே போவாங்க அப்படின்னு. சோ இது நம்ம கான்செப்ட் எதுக்கு புரியணும்னா, இப்போ இது புரிஞ்சாதான் நீங்க எதுக்கு நம்ம இதெல்லாம் படிக்கணும் வச்ச. ஏன்னா நானே நினைச்சிருக்கேன், ஐயோ பகவத்கீதா 6வது சாப்டர் வந்து வேஸ்ட், எதுக்கு படிக்கணும்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து, ஏன்னா பகவத்கீதா வந்து இன்னொன்னு நினைச்சுக்கணும், நம்ம வந்து யாருக்கோசரம் பகவத்கீதா பாகவதம் எழுதிருக்காங்க? எல்லாருக்காகவுமே பாகவதம் மாத்தாஜி. நமக்காக அதாவது எல்லாருடைய தர்ம அர்த்த நன்மைக்காக காம தான் மாதாஜி. அதுவும் இல்லாம எல்லாருக்காகவும் ஒரு வியாசர் கரெக்ட். எழுதியிருக்காங்க. தர்ம அர்த்த பௌதிகவாதிகளுக்கு காம மோக்ஷான்ற பௌதிகவாதிகள் மெட்டீரியலிஸ்டுக்கு எழுதியிருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம், அதுதான் கரெக்ட். பட் ஆக்சுவலா பார்த்தா ஆத்மாராம யமுனியா நிர்கிரந்தோ அப்படி உருக்கிறமே துர்பன் தகேத்துக்கும் பக்தம் இதம் பூதோ குணோ ஹரி. ஆத்மாராமாயணம் ரொம்ப இஷ்டப்படுவாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா 2வது ஸ்லோகத்துல தர்மா சோச்சித கைதவோத்திர பரமோ நிர்வஷ்டராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் மகாமுனி குதே கிரும்பாபரேரீஸ்வரா சாத்யோருதாய வருத பிருத்திவி சுஷ்ரூஷுபிஸ்தத் சனாத் கிருத்திவி சுஷ்ருபா. கிருத்திவி அண்ட் சுஷ்ருபான்றது வந்து லேர்னட் பர்சன் அண்ட் மெட்டீரியலிஸ்ட் ரெண்டு பேருமே கவர் பண்றது. அதனாலதான் பரீட்சத்தோட கேள்விகளும் வந்து அவர் என்ன சொல்றாரு, எக்ஸலண்ட் கேள்வி. ஏன் எக்ஸலண்ட் கேள்வி அப்படின்னு சொல்றாருன்னா, இது மெட்டீரியலிஸ்ட் ரைட், பௌதிகவாதி, நம்ம ஆன்மீகவாதி. ஏன்னா அவங்களுக்கு நார்மலா அட்ராக்ஷனே இல்லை. we are above the regulatory principles. ஏன் above regulatory principles அப்படின்னா, they are not under the normal regulation. அவங்க ஆல்ரெடி லிபரேட்டட் சோல்னால அவங்க ஃபார்மல் ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் இல்ல, ஆனா அவங்களும் அட்ராக்ட் ஆறாங்க அப்படின்னா அது எந்த லெவலுக்கு அது கிரேட். ஏன்னா அது கிருஷ்ண கதையை அடங்கி இருக்கு. அண்ட் இது வந்து பெனிஃபிஷியல் ஃபார் ஆல், ஏன்னா எல்லாருமே இறக்க போறாங்க. அதான் அவர் கேட்கிறாரு, வாட் இஸ் த அல்டிமேட் டியூட்டி தர்மா ஆஃப் ஆல் லிவிங் பீயிங் ஸ்பெஷலி ஃபார் சம்மன் டு டை. இறக்குறவங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னா, இறக்கும் போது இதுதான் லாபம்ன்றது எல்லாருக்குமே தெரியறதால எல்லாருக்குமே, அதனால்தான் பௌத்த இனம், அதாவது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல் ஆனது அப்படின்னு சொல்லி அவர் கமெண்ட் அடிக்கிறாரு. அதனாலதான் அவரை அப்ரிஷியேட் பண்றாரு. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த சுத்தி வரேன்னா, நீங்க நம்ம படிக்கிறோம் இல்லையா, வதந்தி தத்துவ வித்தஸ் தத்துவம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவான் இதி சபியத்தை. இந்த 3 கேட்டகரியும் இருப்பாங்க. அதனாலதான் பாகவதம் மெட்டீரியலிஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி பௌதிகவாதியும் இருப்பாரு, ஞானியா இருக்கிறவங்களும் இருப்பாங்க, கர்மியும் இருப்பாங்க, நியோஃபைட் இருப்பாங்க, டிவோட்டியும் இருப்பாங்க. சோ எல்லாரும் அண்ட் பியோர் டிவோட்டியும் இருப்பாங்க, அவங்களுக்கும் லாபம். சோ பேசிக்கலி எல்லாரையுமே ஸ்ரீமத் பாகவதம் வந்து அட்ராக்ட் ஒன்லி பண்ணாம எல்லாமே பண்றதாலதான் ஸ்ரீமத் பாகவதம் இஸ் கால்ட் மகா காவியா. எதுக்குன்னா புராணங்கள்ன்றது வந்து ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எல்லாமே சொல்லும். பட் புராணத்துல நிறைய டாபிக்ஸ், ஒரு 6 டாபிக் இருந்தா புராணம் பண்ணும். ஆனா 10 டாபிக் இருக்கிறது தான் மகா புராணம். மகா புராணம் ஸ்ரீமத் பாகவதம். இந்த மகா புராணத்துல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லா 10 டாபிக்குமே கிருஷ்ணரை லிங்க் பண்றது. அதனாலதான் ஸ்ரீமத் பாகவதம் டைரக்ட்லி குளோரிஃபைங் த லார்ட்னால கிருஷ்ண கதை என்றதால வெரி யூஸ்ஃபுல். இப்ப நீங்க சொல்வீங்க இதனால என்ன லாபம் அப்படின்னா, நம்ம பார்த்தோம்ல, ஏதா மென்சாங்கிய யோகா வியாம் ஸ்வதர்ம பரி நிச்சய ஜென்ம லாப பர பும்சான் அந்தே நாராயண ஸ்மிருதி. இந்த 3 கேட்டகரி ஆஃப் பீப்புள் இப்ப பார்த்தோம். அவங்க எல்லாருக்குமே என்ன பண்ணணும், அட் த எண்ட் ஆஃப் லைஃப் அவங்க நாராயண ஸ்மிருதி ஞாபகம் இருக்கணும். இது எப்படி பண்ண முடியும், கிராஜுவல் ப்ராசஸ் ஆஃப் பிராக்டிஸ் பண்ணணும். ரைட், கிராஜுவலி பிராக்டிஸ் ஆர் ப்ரோக்ரஸ் டுவர்ட்ஸ் நாராயண ஸ்மிருதி. நாராயணனே அனுஷனம் நம்ம நினைச்சிட்டு இருக்கணும். அது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம சாது, வி ஷுட் ஹேவ் அசோசியேஷன் ஆஃப் த லார்ட். அப்படி இருந்தாதான் அந்த ஃபைனல் டச்ன்றது ஆயிட்டு நம்மளால நாராயண ஸ்மிருதியும் அச்சீவ் பண்ண முடியும், கிருஷ்ணர் என்ற ஃபைனல் பர்ஃபெக்ஷனும் அச்சீவ் பண்ண முடியும். அதனால்தான் நம்ம இவரு என்னது காட்வங்கா அன்றவரு தேவலோகத்துல இருந்து அவங்களுக்கு நல்லது பண்ணி பெனடிக்ஷன் வந்தாலும் எனக்கு பூமி வேணும்னு கேட்கல, நான் இறக்க போறது எப்போன்னு சொல்லி அந்த நொடியில அவர் வந்து என்ன பண்றாரு, சரண்டர் ஆறாரு, பூமிக்கு வந்து சரண்டர் ஆறாரு, ஏர்த்துக்கு என்ஜாய் பண்ணணும்னு இல்ல. அதனால அவர் முக்தியை அடைக்கிறாரு. சோ அதனால சுகதேவ் என்ன சொல்றாரு, 7 நாள் உனக்கு இருக்கு, நீ எவ்வளவோ பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ ஏன் இத சொல்றேன்னா, நம்மளுக்கும் அவங்களுக்கும் என்னன்னா, அவங்க வந்து ஹார்ட் அண்ட் லிசனர்னா அப்படி அன்டிவைடட் ஸ்டான்ஸ் லிசனர்னா அப்படி. நம்மலாம் ஒரு லார்த்தை கேட்டுட்டு நம்ம தூங்கிடுவோம், கிளாஸ் எடுக்கச்சே தூங்குறோம், கிளாஸ் இல்லைன்னா மறந்துடுவோம். ஏன்னா
ஏன் மறக்கிறோம் அவ்வளவு சீரியஸ்? இது ஒன்றும் இல்லாம நிறைய பேர் பார்த்திருக்கோம். இப்போ அஜாமிலா கதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஏன் அஜாமிலானா, அஜாமிலாவோட மனைவி எப்பமோ ஒரு வேதாந்தருக்கு சேவை செஞ்சாததாலதான் அவர் கடைசி குழந்தை நாராயணன் என்ற பேர் வந்துச்சு. எந்த மாதிரி லிங்க்? அதே மாதிரி கோகர்ணா துண்டுகர்ணா அண்ட் துண்டுபி துண்டுகாரி. தேங்க்ஸ். கோகர்ணா அண்ட் துண்டுகாரி. துண்டுகாரிக்கு அசோசியேஷன் கோகர்ணா மூலமா வந்ததால பேயா ஆன அப்புறமும் ஒர்க் ஆகுது. சோ இந்த மாதிரி எல்லா கேட்டகரியுமே ஸ்ரீமத் பாகவதம்னால சிங்கிள் நம்ம சொல்றோம்ல, ஏதாவது ஒரு மாத்திரை இருக்கா சொல்லுப்பான்னா டாக்டர் என்ன சொல்லுவாங்க? அதெல்லாம் இல்ல. உடம்பு வலியனா இது, தலைவலியனா இது. மிஞ்சி போனா நம்ம குரோசின் எடுப்போம். தலைவலியா இருந்தாலும் குரோசின், ஜுரமா இருந்தாலும் குரோசின் வாவ் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சிங்கிள் டேப்லெட் ஃபார் ஆல் கியூர் வந்து இது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சோ ஏன் இதை சொல்றேன்னா, அப்கோர்ஸ் கொஞ்சம் டீட்டூர் எடுத்தேன். இது நம்மளுக்கு நம்ம எல்லாம் நினைப்போம், எதுக்கு நம்ம இதெல்லாம் படிக்கிறோம் சைத்தன்யா, நம்மளுக்கு தான் பகவத்கீதா எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிட்டோமே. ஆனா இதுதான் ஆக்சுவல் ரீசன். ஏன்னா பக்தி வரும். இங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யாலையும் என்ன கேட்டகரி ஆஃப் பீப்புள் வராங்கன்னு நாங்க பாப்பீங்க. இதே சர்வபாமா பட்டாச்சாரியாவோட பிரதர்ல கோபால ஆச்சாரியானால நம்மளுக்கு கனெக்ட் ஆகுது. கோபால ஆச்சாரியான்றவர் ஆல்ரெடி டிவோட்டி. அதனால சர்வபாமா பட்டாச்சாரியா இம்பர்சனலிஸ்டா இருந்தாலும் அவரை லிபரேட் பண்ணணும்ன்ற டியூட்டி அவருக்கு வந்துச்சு. சோ ஸ்ரீமத் பாகவதம் அதே மாதிரி. அதோட நம்ம எடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த டியூட்டி கிருஷ்ணருக்கும் வந்துடும். சோ இப்ப வந்து அங்க எங்க வராங்கன்னா, ஜெகநாத் குளிச்சுட்டு வராங்க. ஜெகநாத்ல இருந்து எங்கேயோ போயிட்டேன்னா, சரி திரும்ப வாங்க. ஹரே கிருஷ்ணா. குளிச்சுட்டு இப்ப வந்து எல்லா இன்னி வரைக்கும் அந்த ஃபங்க்ஷன் பண்றாங்க. அவங்க வந்து நம்ம எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த ரிச்சுவல்ஸ், காலு கையெல்லாம் கழுவுது, இது நிறைய ரிச்சுவல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம். இறந்த அப்புறமும் இதெல்லாம் பண்றது, இதெல்லாம் வந்து தேவையா இல்லையானா ஆக்சுவலி ரிக்வயர்டு. ஏன்னா நம்ம எல்லாம் கிராஜுவலா எலிவேட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது. அதனால தான் நம்ம ஏகாதசி பூஜை, டிடி வர்ஷிப், ஏன்னா நம்ம எல்லாம் ரெகுலேட்டரி பிரின்சிபல் இல்ல அப்பாற்பட்டவங்க, அதுக்குள்ள அடங்கினவங்கன்றத நம்ம நினைக்கணும். நெக்ஸ்ட் राजा कहे पारी चाके आमी आज्ञा दीवा वाशा आदिया चाहिया पादीचा साबा दीवा. राजा कहे पढ़ी सके हमें आज्ञा दीपा वसा आदि जैसा किए படிச்சா சபதிபா. மன்னர் பதிலளித்தார், கோயில் பணியக்காரருக்கு நான் கட்டளையிடுவேன். உங்களுடைய விருப்பப்படி வசிப்பிடம் மற்றும் பிரசாதத்தினை அவர் அனைவருக்கும் ஏற்பாடு செய்வார். ராஜா பாருங்க, பின்னாடி இருந்தாலும் பக்தி எப்படி பண்ண முடியும்ன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். பின்னாடி இருந்து அவர் செஞ்சுட்டே இருப்பாரு. ரைட்? இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு ரெக்கக்னிஷன் இல்ல, அது இது ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நான் தார்னிஷ் மேம் ஓட்டிட்டே இருப்பேன். உங்களை விட நான் தான் சீனியர்னா நாட் பொசிஷன்ல. கிரேட் மேம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க வந்து டிவோட்டியா சேவை செய்றீங்க, நான் உங்களுக்கு சேவை செய்யறேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் அட்மினா செய்வேன். ரைட்? அதனால வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து என்ன சொல்லுவாங்க, சேவகனோட சேவகன். சோ நான் தான் கிரேட்னு கிண்டலா ஓட்டிட்டு இருப்பேன். அவங்களும் ஆமாமா அக்ரீடுவாங்க. சோ எதுக்கு சொல்றேன்னா, நம்ம அடியேனுக்கு அடியேன், the servant of the servant of the servant of the servant of the devotee அப்படின்னு. ரைட்? சைத்தன்யர தாசமுனி சைத்தன்யர தாசா சைத்தன்யர முனி சைத்தன்ய தாசானு தாசா அன்றதான் கிரேட் என்ற பாயிண்ட். சோ ஏன் இத சொல்றாங்கன்னா, இது வந்து அதே கான்செப்ட் தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தர்சனம் கிடைக்கல, எப்பவுமே சொல்லுவாங்க, டோன்ட் வரி டுவர்ட்ஸ் a lord seeing you, பட் நீ வந்து ஆண்டவனை பார்க்கணும். ஐ மீன் டோன்ட் வரி டு see the lord, do things so that the lord will see you. அதாவது நீ வந்து இது வந்து பெரிய ஆண்டவன் ஸ்டோரி இல்ல. நம்ம நார்மல் குரூப் டிஸ்கஷன்லயோ இன்டர்வியூல கூட அவங்களுக்கு நம்ம பிடிக்குதா நம்ம பார்க்கவே வேணாம். குரூப் டிஸ்கஷன்ல கூட சொல்லுவாங்க, அவங்க பாக்குறாங்களா நம்ம பார்க்க வேணாம், நம்ம அவங்கள பார்க்கணும்ன்ற நெசிட்டியும் இல்லை, அவங்கள நம்ம பார்க்க வைக்கணும். அதேதான் இப்பவும் கிருஷ்ணரை நம்ம இம்ப்ரெஸ் பண்ணணும். ஆல்ரெடி இம்ப்ரெஸ் பண்றதுக்கு சொன்னேன். ஒண்ணு வந்து சாஸ்திரங்களை கேட்கறது, மத்தவங்க கிட்ட கம்பேஷன், ரெண்டாவது வந்து மனதை கட்டுப்படுத்துறது. இந்த 3 இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் பார்க்க ஆரம்பிச்சிடுவார். நம்மளுக்கு இவ்வளவு ஷார்ட்கட்டான ஒரு விஷயம் என்ன, இவ்வளவு ஷார்ட்கட்டா நம்ம பண்ணோம்னா அவர் பாக்குறாரு. அவர் பார்த்தாருன்னா நம்மளுக்கு என்ன வரி? 2 கான்செப்ட் இருக்கு. சின்ன குழந்தையா இருக்கச்சு நம்ம தைரியமா நடப்போம், ஏன்னா அம்மா பக்கத்துல இருந்தா நம்ம அம்மாவை பிடிச்சிப்போம். சில தடவை அம்மாவை விட்டுருவோம், ஏன்னா அம்மா எப்படி இருந்தாலும் பாத்துப்பாங்கன்னு. கரெக்டா? அதே மாதிரிதான் இப்போ கிருஷ்ணர் மேல நம்மளுக்கு பக்தி இருந்து நம்ம கிருஷ்ணரை பிடிச்சு காட்டா கூட நம்ம வரி பண்ணிக்க வேண்டாம், ஏன்னா கிருஷ்ணர் எப்படி இருந்தாலும் நம்மளை பிடிச்சுப்பாரு அப்படின்ற ஃபீலிங் நம்மளுக்கு வந்துடும். இது வந்து நம்ம ரொம்ப அட்வான்ஸ் டிவோட்டி ஆகணும், பியூர் டிவோட்டி ஆகணும்ன்றது இல்ல. இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜ்லயே நீங்க பாத்தீங்கன்னா, உட்காந்து ஆலோசனை பண்ணீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்லயும் நீங்க பாப்பீங்க எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து ரிலீஸ் பண்றாரு. விஜயகுமாரி மாதாஜி கூட நிறைய தடவை சொல்லுவாங்க, எப்பெல்லாம் லக்ஷ்மி பிரச்சனை ஆயிட்டு இருக்கோ கிருஷ்ணருக்கு ஏதோ ஒரு சேவை செய்ய போய் லக்ஷ்மியும் கூட வந்துருவாங்க அப்படின்னு. அண்ட் இது நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன், என் கேஸ்ல கூட பார்த்திருக்கேன். அச்சோ லக்ஷ்மி காணுமே அப்படின்னு நினைச்சு முடியறதுக்குள்ள ஏதாவது ஒரு ரூட்ல லக்ஷ்மியும் வரும், பிரச்சனைகளும் போகும்,
எல்லாமே வரும், ரைட்? அண்ட் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்மளால முடியல அப்படின்னு கிருஷ்ணா நீ காப்பாத்துன்னு சொல்ல கூட வேண்டாம். நம்ம பாட்டுக்கு அந்த பக்தர் இனிஷியல் ஸ்டேஜ் சொல்றேன். அப்பமா பாத்தீங்கன்னா எப்படி ராதாராணி அவர் தாங்கிட்டு போறச்சே ஒரு பாதம் தான் தெரிஞ்சுச்சோ, நம்மளையும் அவர் தாங்கிட்டு தான் போறாருன்றத நினைப்போம். இது ராதாராணின்றது வந்து ஒரு எக்ஸாம்பிள், ரைட்? நடந்த ஒரு விஷயம். ஆனா அதுக்கு அர்த்தம் வந்து அவர் ராதாராணியை உண்டிதான் தாங்குவாருன்றதுல நம்மள விருப்பப்பட்டாலும் சரி, நம்ம அவரை விருப்பப்பட்டாலும் அவர் அதே தான் செய்யறாருன்றதுக்கு இவர் ஒரு எக்ஸாம்பிளா கொடுக்குறாரு நம்மளுக்கு. இப்போ பிரதாப் ரூதாவை எப்படி அவர் பண்ண போறாரு? பிரதாப் ரூதாக்கு சான்ஸே கிடைக்கல. ஆனா அவர் பின்னாடி விடுறாரா? எச்சா எனக்கு போர், நிறைய நம்ம பண்ணுவோம். எனக்கு சான்ஸே கிடைக்கலப்பா, இனிமே நான் கிளாஸ்க்கே வர மாட்டேன், நான் சான்ஸே கிடைக்கலப்பா, நான் இனிமே கிளாஸே எடுக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம். ஆனா இவர் வந்து இதெல்லாம் இல்லாம அட் எனி பாயிண்ட் இன் டைம் நான் பண்ணணும் அப்படின்றதால இவர் பேக்ல வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்றாரு அப்படின்றத பாக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போங்க. महाप्रभुर कानयना आइला गौड़ हाइते भट्टाचार्य एके एके देहांत आम माते महाप्रभु कन्नजये आइल गौड़ हाइते भट्टाचार्य एके एके देकाக ஆமாத்தே. சர்வபௌம பட்டாச்சாரியாரே, வங்காளத்திலிருந்து வரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அனைத்து பக்தர்களையும் ஒருவர் பின் ஒருவராக அருள் கூர்ந்து எனக்கு காட்டுங்கள். அது உண்டு இல்லாம பக்தரோட இப்பதான் நான் சொன்னேன் பக்தரோட இன்ட்ரடக்ஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், அந்த லிங்க் எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. சோ அதனால அதோட நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியே வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இப்ப